friends, வணக்கம். வெல்கம் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி ரொம்பவே யம்மியான டெலிஷியஸான ப்ரான் மசாலா கறி தான் பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்துடலாம். 2 பெரிய வெங்காயம் பொடியா சாப் பண்ணி வச்சிருக்கேன். 2 பெரிய தக்காளி அதையும் பொடியா சாப் பண்ணி வச்சுக்கலாம். 1 கிலோ ப்ரான் எடுத்திருக்கேன். அதை க்ளீன் பண்ணிட்டு ஒரு 750 இருந்து 800 கிராம் இருக்கும். ப்ரானை க்ளீன் பண்ணும்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் இருக்க அழுக்க கண்டிப்பாக க்ளீன் பண்ணி எடுத்துடணும். இல்லைன்னா கண்டிப்பாக இன்டைஜஷன் ப்ராப்ளம் வரும். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அந்த வீடியோவை நான் அட்டாச் பண்ணுறேன். இப்போ அரைமுடி தேங்காவை நல்லா திக்காக பால் எடுத்து வச்சுக்கணும். 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் தனியா பொடி, 1 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு அரை ஸ்பூன் பிளாக் பெப்பர் பவுடர், 2 ஸ்பூன் வீட்டு குழம்பு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், கருவேப்பிலை கொத்தமல்லி, தாளிக்கிறதுக்கு 1 இன்ச் அளவு பட்டை, 2 ஏலக்காய், 2 லவங்கம், 1 பிரிஞ்சி இலை. கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸை போட்டு ஒரு முறை ஃப்ரை பண்ணிக்கலாம். பொடியா சாப் பண்ணி வச்சிருக்கிற ஆனியனையும் சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகணும். கோல்டன் ஃப்ரை ஆகுற வரைக்கும் அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஆனியன் ஃப்ரை ஆகுறதுக்காக கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். சீக்கிரமே குக் ஆகிடும். ஓகே, இப்போ ஆனியன் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆயிட்டு இருக்கு. இதுக்குள்ள நான் தேங்காவை அரைச்சு பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அதையும் ஒண்ணா கலந்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். அப்பதான் அதுல இருக்கிற பச்சை வாசம் போகும். ஒரு 1 நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ சாப் பண்ணி வச்சிருக்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா ஒண்ணா கலந்து விட்டுக்கிட்டு தக்காளி நல்லா வெந்து குழஞ்சி வர வரைக்கும் நம்ம மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு மூடி ஓபன் பண்ணி பார்த்தா தக்காளி நல்லா வெந்து குழஞ்சி இருக்கும். எண்ணெய் தனியா பிரிஞ்சு வந்திருக்கும். ஸோ தக்காளி நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம மசாலாஸை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒண்ணா நல்லா கலந்து விட்டு அதையும் ஒரு முறை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மசாலா நல்லா ஃப்ரை ஆயிருக்கு. இப்போ இதுல இருக்க பச்சை வாசம் முழுசா போகணும். ஸோ இதை மூடி போட்டு 2 to 3 மினிட்ஸ் போல ஸ்லோ ஃப்ளேம்ல குக் பண்ணிக்கலாம். இப்போ ஓபன் பண்ணி பாக்குறச்ச மசாலா நல்லா குக் ஆகி எண்ணெய் தனியா பிரிஞ்சு வந்திருக்கும். அதுல இருக்க ரா ஸ்மெல்லாம் குறைஞ்சிருக்கும். ஒரு முறை கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்க தேங்காய் பாலையும் அதுல ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு 2 to 3 மினிட்ஸ் போல லோ ஃப்ளேம்ல வச்சு குக் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா குக் ஆகி எண்ணெய் தனியா பிரிஞ்சு வந்திருக்கும். நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கும். இப்போ நம்ம ப்ரான் ஆட் பண்ணிக்கலாம். ப்ரான்ல மசாலா நல்லா கோட் ஆகுற மாதிரி ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரெண்டாவதா எடுத்து வச்சிருக்க தேங்காய் பாலையும் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு கிரேவி டெக்ஸ்சர் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் போல கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஃபைனலா கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒண்ணா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு 4 to 5 மினிட்ஸ் போல மீடியம் ஃப்ளேம்ல வச்சு குக் பண்ணிக்கலாம் மூடி போட்டு. 5 மினிட்ஸ் கழிச்சு மூடி ஓபன் பண்ணி பார்க்கறச்ச மசாலா நல்லா குக் ஆகி இருக்கும். இப்போ நம்மளோட ப்ரான் மசாலா கறி சர்வ் பண்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. சோ தட் என்னோட நோட்டிபிகேஷன்ஸ்ல உங்களுக்கு ரெகுலரா வரும். தேங்க்யூ, பை, டாடா.